உலகமே வினோதம்தான். இயற்கையின் வினோதங்கள் நாளுக்கொன்றாய் வெளிப்பட்டு வரும் நிலையில் மனித சமூகமும் எத்தனையோ வினோதங்களை கடந்தும் வந்திருக்கின்றது. பல தலைமுறைகளுக்கு கடத்தியும் வந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய பட்டாளம் நிகழ்ச்சியில் உலகில் நடந்த வினோத நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். மோட்டார் சைக்கிளில் ஓட்டிச் செல்லும் நபர் ஒருவரை பறவை ஒன்று பின்தொடர்ந்து செல்கின்றது. இந்த காணொளி தற்போது வைரலாகி வருகின்றது. அந்த நபருக்கும் அந்த பறவைக்கும் இடையே நட்பு ரீதியிலான உறவு எப்படி ஏற்பட்டது என்பதை பார்ப்போம். இணையவெளியில் தினந்தோறும் லட்சக்கணக்கான காணொளிகள் வைரலாகின்றது. அந்த வரிசையின் ஒன்றாக இணைந்துள்ளது இந்த காணொளி. அந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் செல்லும் அந்த நபரின் பெயர் முகமது ஆரிப் என குறித்த பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரிப் உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி பகுதியை சேர்ந்தவர். சுமார் 1 வருடத்திற்கு முன்னர் தனது தோட்டத்தில் பறவை ஒன்று அடிபட்ட நிலையில் இருந்ததை அவர் பார்த்திருக்கின்றார். அதனை காப்பாற்றிய அவர் உடல்நலன் தேர்ச்சி பெறவும் உதவியிருக்கின்றார். அதன் காயம் சரியானதும் பறந்து செல்லும் என அவர் எண்ணியிருக்கின்றார். ஆனால் அதற்கு மாறாக அவர் எங்கு சென்றாலும் அவரை பின்தொடர்ந்து வருகின்றதாம் அந்த பறவை. இந்த காணொளியை தான் குறித்த அதிகாரி பகிர்ந்திருக்கின்றார். அந்த பறவை சாரசு கொக்கு வகையைச் சேர்ந்தவை எனவும் சொல்லப்படுகின்றது. தற்போது சந்திரன் பூமியிலிருந்து ஆண்டிற்கு 3.8 சென்டிமீட்டர் தூரம் விலகி சென்றதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக நாசா தெரிவித்திருக்கின்றது. பூமியை சுற்றி வரும் ஒரே கோள் சந்திரன் மட்டுமே. முன்னதாக ஈர்ப்பு விசையின் காரணமாக சந்திரன் பூமியிலிருந்து நிலையான தூரத்தில் இருப்பதாக கருதப்பட்டது. ஆனால் புதிய கண்டுபிடிப்பு சந்திரனை பற்றி பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. நாசாவின் கூற்றுப்படி சந்திரன் பூமியிலிருந்து மெதுவாக ஆண்டுக்கு 3.8 சென்டிமீட்டர் தூரம் விலகி செல்வதாக அறிய முடிகின்றது. முன்னதாக பண்டைய மனித நாகரிகங்களினால் கலண்டராக பயன்படுத்தப்பட்டதனால் சந்திரன் நேரத்தை அளவிடுவதில் ஒரு முக்கிய பகுதியாக இருந்தது. இருப்பினும் சமீபத்திய கண்டுபிடிப்பு கடந்த கால கண்டுபிடிப்புகள் பற்றி நிறைய கேள்விகளை கொண்டு வந்திருக்கின்றது. மிலன்கோவிச் சுழற்சிகள் சந்திரன் பூமியிலிருந்து விலகி செல்வதற்கு காரணமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். பூமியில் கிடைக்கும் சூரிய ஒளியின் அளவு அதன் காலநிலையை பாதிக்கின்றது. இந்த சுழற்சிகளும் அவற்றின் அதிர்வெண்களும் சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையிலான தூரத்தையும் தீர்மானிக்கின்றது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி சந்திரன் அதன் தற்போதைய தூரத்தை விட சுமார் 2.46 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்கு 60,000 கிலோமீட்டருக்கு நெருக்கமாக இருந்தது என தெரிய வருகின்றது. ஜப்பான் கடற்கரையில் மர்மமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியை காவல்துறையினர் சுற்றி வளைத்தனர். ஜப்பானின் சிசுவோகா மாகாணத்தில் உள்ள ஹமாமட்சு நகரின் கடற்கரையில் மர்மமான பந்து போன்ற பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை அடுத்து அந்த மர்ம பொருளை சுற்றி 200 மீட்டர் சுற்றளவுக்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். உள்ளூர் ஊடக அறிக்கையின்படி இது ஒருவித கடல் சுரங்க பொருளாக இருக்கலாம் என்றும் அதிகாரிகள் கருதுகின்றனர். உள்ளூர் பெண் ஒருவரினால் முதலில் பார்க்கப்பட்ட இந்த பொருள் சுமார் 1.5 மீட்டர் விட்டம் கொண்டதாகவும் அதன் மேற்பரப்பில் உள்ள துருவின் அடிப்படையில் இது இரும்பால் ஆனது என்றும் நம்பப்படுகின்றது. இருப்பினும் கரையொதுங்கியுள்ள உலோகத்தின் தன்மை இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. இந்த நிலையில் ஜப்பானிய தற்காப்பு படைகள் அந்த பொருளை ஆய்வு செய்ய வரவழைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் ஜப்பானிய போலீசார் கரையொதுங்கியுள்ள மர்மமான பந்து போன்ற உலோக பொருளை முழுமையாக ஆய்வு செய்ய குழு ஒன்றை அனுப்புமாறும் ராணுவத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜப்பானிய கடலோர காவற்படை இன்னும் அந்த பொருள் என்ன என்பதை கண்டறியவில்லை என ஸ்புட்னிக் அறிக்கைகள் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உலகில் உள்ள மற்ற ஜீவராசிகளை விட அதிக கோபம் மற்றும் பாசத்தை கொண்ட விலங்கு என்றால் அது யானை மட்டும்தான். தன்னையும் தன்னுடைய குட்டிகளையும் அதீத அக்கறையோடும் எந்த தீங்கும் நேர்ந்துவிடக்கூடாது என்று நினைக்கும் விலங்குகளில் ஒன்றான யானை அது கொண்டுள்ள பாசத்திற்கு அளவே கிடையாது. இந்த பாசத்தை உலகிற்கு பறைசாற்றும் வகையிலான காணொளி ஒன்று இணையத்தில் வைரலாகி வந்திருக்கின்றது. இந்த காணொளியில் தாய் யானை மற்றும் குட்டி யானை திறந்த வெளியில் சேற்றில் சிக்கியிருப்பது போன்று காணப்படுகின்றது. இதை கண்டு சுற்றுலா பயணிகள் எப்படியாவது இந்த இரு யானைகளை மீட்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றனர். பின்னர் மீட்பு பணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு குழுவினரின் விரைந்து காப்பாற்ற முயற்சி எடுத்திருக்கின்றனர். குட்டி யானையை முதலில் மீட்க முயற்சித்த நிலையில் ஒரு கயிறை கட்டி இழுத்தனர். பல மணி நேரத்திற்கு பிறகு குட்டி யானையை சேற்றிலிருந்து மீட்டனர். பின்னர் தாய் யானையை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அதற்கான மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினர். ஆனால் தன் தாயின் மீது கொண்ட பாசத்தினால் சேற்றிலிருந்து மீட்கப்பட்ட யானை அம்மாவை விட்டு வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தது. இந்த குட்டி யானையின் பிடிவாதம் மீட்பு குழுவினருக்கு இடைஞ்சலாக இருந்துள்ளது. பின்னர் ஊசி செலுத்தி குட்டி யானையை மயக்கமடைய செய்தனர். தாய் யானையை காப்பாற்றுவதற்காக ஒரு குழி தோண்டி யானையை வெளியே எடுக்க இடம் ஒதுக்கியுள்ளனர். பெரிய கயிறை யானையின் மீது கட்டி பெரிய ரக்குகளினால் கட்டி இழுப்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றனர். இறுதியில் எப்படியோ மிகுந்த சிரமத்துடன் யானையை சேற்றிலிருந்து மீட்டு வெளியில் எடுத்து விட்டனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு யானை மீட்கப்பட்டதனால் மயக்கத்துடன் விழுந்து கிடந்தது. இதனை அடுத்து ஏற்கனவே ஊசி போட்டு மயக்கமடைய செய்து குட்டி யானையை மீண்டும் ஒரு ஊசி போட்டு எழுப்பி விட்டனர் மீட்பு பணியினர். மயக்கம் தெளிந்து வெளியே வந்ததும் தன் தாயை தேடி மீண்டும் அந்த இடத்திற்கு சென்றது குட்டி யானை. தனது துதிக்கையினால் தாயின் முகத்தை வருடிய போது நினைவு திரும்பியது தாய் யானைக்கு. இறுதியில் சேற்றிலிருந்து மீட்கப்பட்ட தாய் மற்றும் குட்டி யானை சேர்ந்து மகிழ்ச்சியுடன் சென்ற காட்சியை தான் IAS அதிகாரி ஒருவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார். இந்த வீடியோவை இணையத்தில் பார்த்தவர்கள் இதுதான் உண்மையான பாசம், தாய் மற்றும் குழந்தையின் பாசத்திற்கு ஈடு ஏதும் இல்லை என்பதை உலகறிய செய்துள்ளது என்றும் பாராட்டி வருகின்றனர். மனிதர்கள் உருவத்தில் சில நேரங்களில் கடவுளும் இருக்கின்றார் என்பதையும் வெளிப்படுத்தி நிற்பதாக கருத்துக்களையும் பகிர்ந்து வருகின்றனர். இந்த யானையின் மீட்பு காட்சியை அப்பகுதியை சேர்ந்த கிராமவாசிகள் பார்த்தும் ரசித்திருக்கின்றனர். சூரியனின் மேல்பரப்பு வெடித்து அலைகள் சூறாவளி புயல் போல் காட்சியளிக்கும் துல்லியமான காணொளி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. சூரியன் உடைந்தது என்ற வார்த்தைகளை கொண்டு ஆராய்ச்சியாளரான டமிதாஸ்கோப் பதிவிட்ட ட்விட்டர் இணையத்தில் வைரலாகி வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த காணொளியில் சூரியனின் முழுவட்டமான உருவம் தெரிகின்றது. அதில் சூரியனின் மேல்பரப்பில் சூறாவளி போல் சூரிய அலைகள் மேலே கிளம்புகின்றது. அது தத்ரூபமாக பார்க்க சூரியன் வெடித்து கிளம்பும் அலைகள் போல காட்சியளித்தது. சூரிய குடும்பத்தின் மூல ஆற்றலே சூரியன் என்ற நிலையில் சூரியனிலிருந்து கிளம்பிய சூரிய புயல் அலைகளினால் விஞ்ஞானிகள் குழப்பமடைந்ததாகவும் தகவல் பரவின. இந்த காட்சிகளானது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஜப்பானில் நீல நிற பூக்களின் பள்ளத்தாக்கு பற்றிய காணொளி வியப்படைய வைத்திருக்கின்றது. ஜப்பானில் பொதுவாகவே வசந்த காலத்தை பற்றி சிந்திக்கும் போது பெரும்பாலான மக்கள் உள்ளுணர்வாக இருப்பது செர்ரி மலர்களை பற்றித்தான். அவ்வாறு டோக்கியோவிற்கு அருகிலுள்ள இடம் ஒன்று இருக்கின்றது. அற்புதமான வசந்த கால காட்சிகளை கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அழகிய நீல நிற பூக்கள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். டோக்கியோவில் உள்ள கிட்டாச்சி கடலோர பூங்காவில் மிகவும் விரிவான மலர் வயல்களை கொண்டுள்ளது. வசந்த காலத்தை நினைவு கூறும் விதமாக பெரும்பாலான மலைப்பரப்புகளில் நீல நிற பூக்கள் சூழ்ந்திருந்தன. இந்த பூ தாவரம் நெமோபிலா அல்லது குழந்தை நீல கண்களின் அடையாளம் காணப்படுகின்றது.
இந்த நிலையில் நீல நிற பூக்களின் அழகிய பள்ளத்தாக்கின் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. காணொளி பகிரப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 71,000 ட்விட்டருக்கும் மேற்பட்டோர் பார்வையாளர்களை கொண்டிருக்கின்றது. மேலும் பூமியின் நீலவானம் என்றும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இன்னும் பல அதிசயமான ஆச்சரியமான தகவல்களுடன் மற்றும் ஒரு பட்டாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.